ஹாய் ஹலோ எவ்ரி ஒன், வெல்கம் டு சித்ரா கண்ணன்ஸ் கிச்சன். நம்மளோட வீடியோவில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சில்லி எக் பிரெட் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் பட்டர் விட்டு பட்டர் ஓரளவுக்கு மெல்ட் ஆனதுக்கப்புறமா அதில் ப்ரெட்டை வந்து நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். டோஸ்ட் பண்ணி எடுக்கிற ப்ரெட்டை வந்து உங்களுக்கு எந்த ஷேப்புக்கு வேணுமோ நீங்கள் அழகாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அப்படி தான் கட் பண்ணியிருக்கேன். திருப்பி அதே பேன்லேயே கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் ஃபுல்லாக நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா நான் சாப் பண்ணி வச்சுருக்க ஆனியன் வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் கட் பண்ணியிருக்கேன் நான். அந்த ஆனியனை நல்லா சாட்டே பண்ணிடலாம். சாட்டே பண்ணிவிட்டு அதுலேயே கொஞ்சம் போல் நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது. உங்களுக்கு பட்டர் வேண்டாம் அப்படின்னாக்கா நீங்கள் நார்மல் குக்கிங் ஆயிலில் கூட செய்யலாம். நம்ம இதில் அது கூடயே கொஞ்சம் போல் மஞ்சப்பொடி, ரெட் சில்லி பவுடர், காஷ்மீரி மிளகா, கொஞ்சம் போல் கரம் மசாலா போட்டுட்டு நல்லா திருப்பி அதே மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட நீங்கள் பட்டரும் நார்மல் ஆயிலும் போட்டுமே நம்ம சமைக்கலாம். இது ஒரு டேபிள் ஸ்பூன், அது ஒரு டேபிள் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு நான் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு லிட் போட்டு இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம் கொஞ்சம் நேரம். இதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் க்ரீன் சில்லி சாஸ், டொமேட்டோ கெச்சப், சோயா சாஸ் மூணுமே வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு 2 மினிட்ஸ் அதிலோட ரா ஸ்மெல்லாம் போகட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். உங்கள்கிட்ட மயோனஸ் இருந்ததுனாக்கா ஒரு டேபிள் ஸ்பூன் மயோனஸ் போட்டுக்கோங்க. ஜஸ்ட் இது ஒரு அடிஷ்னல் ஃப்ளேவருக்கு தான், கம்பல்சரி இல்லை இது போடணும்னு. இது போடாமையும் செய்யலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுலேயே நம்ம வந்து நான் இப்போ எடுத்து வச்சுருக்க 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். நான் 3 முட்டையை உடச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுலேயே வந்து நான் வந்து இப்போ க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட் டோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ப்ரெட்டை வந்து நான் இப்போ இதில் ஆட் பண்ணிடுறேன். பாருங்கள், நான் இந்த மாதிரி இந்த ஷேப்பில் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன் டோஸ்ட் பண்ண ப்ரெட்டை. நீங்களும் அதே உங்களுக்கு இந்த ஷேப் எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அந்த எக் ரொம்ப வெந்துடக்கூடாது. அதுக்குள்ளே அப்போ தான் போட்டு பெரட்டும் போது நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையுமே அந்த ப்ரெட்டில் வந்து நம்மளுடைய கிரேவி படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு காரெலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் காரம் பத்தலை அப்படின்னாக்கா பெப்பர் பவுடர் லாஸ்ட்டில் நம்ம கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து அடுத்து இன்னொரு பேன் ஒன்று வச்சுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு வேறு ஒரு பேன் வச்சுக்கலாம். நம்ம எக் வந்து எல்லா இடத்துலையும் கோட் ஆகிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் காரம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் பெப்பர் பவுடர் போடுறேன். உங்களுக்கு இன்னும் ரொம்ப கம்மியாக இருக்குன்னா இன்னும் கூட நீங்கள் நல்லா பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். நீங்கள் பெப்பர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிம்லேயே வச்சு செய்யுங்க, ஹை ஃப்ளேம்லலாம் வைக்காதீங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு வேறு ஒரு பேன் வச்சுக்கலாம். அந்த பேனில் வந்து நெய் வேணாலும் நெய் விட்டுக்கலாம், வெண்ணெய் வேணால் வெண்ணெய் விட்டுக்கலாம், இல்லை எண்ணெய் வேணாலும் எண்ணெய் விட்டுடலாம். நம்ம விட்டுட்டு இதில் நான் பார்த்தீங்கன்னாக்கா கோஸ் போட்டுக்கிறேன். அடுத்து அது கூடயே கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த கேப்சிகமும் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நம்ம வந்து ஆனியன் சாட்டே பண்ணும் போதே நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அது ரொம்ப சாஃப்டாகிடும்.
இப்போ இது மாதிரி லைட்டாக சாட்டே பண்ணி போட்டிங்கன்னா நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். ப்ரெட்டு கூட சாப்பிடும் போது டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். சும்மா லைட்டாக சாட்டே பண்ணிக்கிட்டா போதும், நிறையெல்லாம் வேண்டாம். இது கூடயே வந்து நீங்கள் கொஞ்சம் உப்பு பெப்பரும் வேணாக்கா போட்டுக்கலாம். உங்களுக்கு பெப்பரோட டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாக்கா லைட்டாக உப்பும் பெப்பரும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள். இது கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆகட்டும், ரொம்ப சாஃப்டாகிடக்கூடாது. இப்போ நம்ம சாட்டே பண்ணது போதும். இப்போ இந்த மிக்சர் எடுத்து நம்ம ஏற்கனவே இப்போ விரட்டி வச்சுருந்த ப்ரெட்டில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் நல்லா பரட்டிக்கலாம். அதை பரட்டிட்டு இறக்கும் போது கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சில்லி ப்ரெட் ரெடி ஆகிடுச்சு. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சித்ரா கண்ணன்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thank you for watching my video, friends. Bye.